ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாங்கிட்டு வந்த மீன் எல்லாத்தையும் வக்கு வேணி ஆணு வேணி பூச்சி பறக்கு இன்னைக்கு கறி வைக்க வேண்டியது நாளைக்கு நாளை கழிச்சு அடுத்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சாச்சு பார்த்துடுங்க. இந்த பாறை மீனை வந்த உடனே அது வெட்டி தானே வாங்கிட்டு வந்து அப்படியே கழுவி தூக்கி ஃப்ரிட்ஜில் தனியாக வச்சுட்டேன் பார்த்துடுங்க. வச்சுட்டு மத்தியானத்துக்குள்ளே வேலையை ஆரம்பிச்சிட்டேன். சுட சுட சோறு வச்சுருந்தேன் பார்த்துடுங்க. கொஞ்சமாட்டு சாலை மீன் எடுத்து கறி வச்சுட்டு கொஞ்சமாக சாலை மீன் எடுத்து பொரிச்சிருக்கேன். சரியா, அதுக்கப்புறமா இந்த கிழங்கு வாங்கிட்டு வந்த பற்றியில் அதையும் கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு அழகாட்ட அவிச்சு வச்சுருக்கேன். நேற்றைக்கு வந்து இந்த தலை மீனை ஒரு கூட்டு வச்சுருந்தேன் பார்த்துடுங்க. இந்த கிழங்குக்காக வெட்டியே தான் வச்சுருந்தேன் பார்த்துடுங்க. நீ வந்து சோறே திங்காண்டா எப்போ வந்து கிழங்கே தின்னுட்டுருமா அப்படின்னு சொன்னால் கூட நான் எப்போவுமே இந்த கிழங்கை மட்டுமே தின்னுட்டு இந்த காரத்தை ஓட்டிடுவோம் பார்த்துடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கிழங்கு டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. எனக்கு நல்லா பிடிக்கும். அதனால தான் நான் சந்தை போன அந்த கிழங்கு மேக்ஸிமம் வாங்கிட்டு வருவேன்.